வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் 5 செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தின் அனைத்து துறைகளிலும் ஊழல் நீக்கமற நிறைந்துள்ளது என்றும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொண்டுள்ள புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த அதிமுக எச்சரிக்கை விடுத்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் பெரிய தலைவர்கள் பணக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்குத்தான் வருவார்கள். ஆனால் திமுகவை பொறுத்தவரை சாமானியர்களை உயர்த்தி பிடித்து அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கட்சி. அதை சொல்வதற்காகவே காங்கிரஸோடு ஒப்பிட்டு பேசுகிறேன் என்று பெரியசாமி கூறியது காங்கிரஸ் கட்சியினரிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே மேடையில் இருந்த ஜோதிமணி எம்பியும் எதிர்ப்பு தெரிவிக்காதது காங்கிரஸ் கட்சியினரிடம் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பெரியசாமியின் கருத்தை பகிர்ந்துள்ள காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் குப்பை என்று பதிவிட்டுள்ளது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து பிஞ்சு குழந்தைகளின் உயிரை பறித்தது உலக அளவில் மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவ கட்டமைப்பில் வட மாநிலங்களை விட முன்னேறி முதலிடத்தில் இருக்கிறோம் என்றெல்லாம் தற்பெருமை பேசும் திராவிட மாடல் திமுக ஆட்சியில் இதுபோல நிகழ்ந்தது வெட்கக்கேடு என்றும் சீமான் விமர்சித்துள்ளார். இந்தியாவில் பெண்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு அளிப்பதுடன் பணிபுரிய ஏற்ற மாநிலமாக ஆந்திரா முதலிடம் வகிக்கிறது. தனியார் அமைப்பு வெளியிட்ட இந்த பட்டியலில் கேரளா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் 2வது, 3வது இடங்களை பிடித்துள்ளன. 4வது இடத்தில் தமிழகமும் 5வது இடத்தில் மகாராஷ்டிராவும் உள்ளன. கர்நாடகா 8வது இடத்தில் தள்ளப்பட்டுள்ளது. தீபாவளியை ஒட்டி இயக்கப்படும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் பல மடங்கு அதிகரித்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு வழக்கமாக 800 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் டிக்கெட்டுகள் அனைத்தும் குறைந்தபட்சம் 2400 ரூபாய் முதல் 5500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஆம்னி பேருந்துகளின் கட்டண உயர்வை கட்டுப்படுத்த தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இத்துடன் டாப் 5 செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC டைம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.